தினமொரு வசனம். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 12வது வசனம். அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார். சில கிறிஸ்தவர்கள் பலவிதமான பாதைகளின் வழியாக கடந்து சென்றாலும் அங்கே எந்த மகிமையான பின் விளைவுகளும் இல்லை. அவர்கள் சந்திக்கும் பாடுகளின் விளைவாக தேவனும் மகிமைப்படவில்லை. அவர்களும் எந்த ஆவிக்குரிய பயனையும் அடையவில்லை. சிலர் பக்தி வைராக்கியத்தின் விளைவாகவும் மத நம்பிக்கையின் விளைவாகவும் உண்மை நேர்மை விஷயங்களில் மிகவும் சரியாய் இருக்க விரும்புவார்கள். அதனால் அவர்கள் சில நெருக்கங்களை காண நேரிடும். ஆனால் அவைகளினால் தேவ மகிமை வெளிப்படும்படியான விளைவுகள் ஏற்படுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் தேவனோடு வாழ்கின்ற அல்லது தேவ உறவின் நிச்சயத்தோடு வாழ்கின்ற ஒரு அனுபவம் இல்லாதவர்களாக உள்ளனர். யோசேப்பு தேவ ஐக்கியத்தை உடைய ஒரு வாலிபனாய் இருந்தான். தாவீது தேவ உறவின் நிச்சயத்தை உடைய மனிதனாய் இருந்தான். தானியேல் தேவனோடு நெருங்கி வாழ்கின்ற ஒரு நீதிமானாய் இருந்தான். தேவ உறவு, தேவ ஐக்கியம் ஆகியவற்றை தக்க வைத்துக் கொள்ளும் ஒரு ஆவிக்குரிய ஆர்வத்தின் விளைவாகவே அவர்கள் உண்மையை விட்டு விலகாமலும் நீதிக்கு புறம்பாக செயல்படாமலும் நேர்மை தவறாமலும் செயல்பட்டனர். அதன் விளைவாக அவர்கள் பல சோதனைகளை சந்திக்க நேரிட்டன. ஆனால் அந்த சோதனைகள் அவர்களோடு இருந்து தேவன் செயல்படுவதை பிறர் அறியும்படி செய்தது. அக்னி ஜூலையை சந்திக்க வேண்டிய நெருக்கடி சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ ஆகியோருக்கு ஏற்பட்டது. ஆனால் அந்த நெருக்கடியின் போது அவர்களோடு தேவன் இருப்பதை ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் காணும்படி தேவன் செயல்பட்டார். ஆம், வெறும் பக்தியும் மத நம்பிக்கையும் போதாது, தேவ உறவின் நிச்சயம் வேண்டும். பிதாவாகிய தேவன் இயேசுவோடு எப்போதும் இருந்தார். எனவே சிலுவை பாடுகள் வழியாக அவர் கடந்து சென்ற போதும் அவர் தேவ மகிமையை வெளிப்படுத்தினார். அவருக்கு அற்புதமான ஒரு உயிர்த்தெழுதலை தந்ததால் அவரோடு தேவன் இருந்தது உறுதிப்படுத்தப்பட்டது. தேவன் நம்மோடு இருக்கும் நிலையில்தான் நமக்கு எதிராக வருகின்ற சோதனைகள், துன்பங்கள், நெருக்கங்கள் ஆகியவற்றின் நடுவில் தேவன் தம்மை வெளிப்படுத்தி செயல்படுகின்றார். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தேவ கிருபையையும் தேவ மகிமையையும் பெற்ற மனிதனாக வாழ கிருபை பாராட்டும். ஆமீன்.